ஓகே ப்ரோ, நல்லா இருக்கு தலை. விஷால் எப்படி பண்ணியிருக்காரு? பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. செம்மையாக இருக்குது, நல்லா தானே இருக்குது. வேறு லெவல்னே, சண்டை சீன்லாம் ஃபைட் சீனு எல்லாமே செம்மையாக இருந்துச்சு, மாசாக எடுத்துருக்காங்க. என்ன எதிர்பார்த்துருந்தீங்க, எப்படி இருக்கு படம்? சண்டை சீன் தான் ரொம்ப மாசாக இருக்குது, பிடிச்சதுலே செம்மையாக இருக்குது. ஒன் டைம் வாட்ச் எல்லாருக்குமே பிடிக்கும் சார். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்க வேண்டிய படம் சார். என்ன மாதிரி கதைங்களா? க்ரைம் தான், நல்லா இருக்கு. முக்கியமான விஷயம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா படத்தில்? நிறைய சொல்லியிருக்காங்க சார், பாருங்க. பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு சார். க்ரைம் தான், க்ரைம் சம்மந்தப்பட்டது. பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். மற்ற விஷால் படத்துக்கு இதுக்கு எப்படின்னா இருக்கு? இது வித்தியாசமான படங்க, நல்லாவே இருக்குது, நல்லா ரீச் ஆகிருக்கு. பாட்டு இதெல்லாம் கேட்குற பாட்டெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு பாட்டு தான். மீதி படம் ஃபுல்லாக ஆக்ஷன் தான், நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, ஃபைட்லாம் நல்லா இருக்கு. ஸ்டோரின்னு என்ன மாதிரி கதை? பெண்களை ரேப் பண்ணி கிடக்குது. நல்லா இருக்கா படம்? நல்லா இருக்கு. விஷால் எப்படி பண்ணியிருக்காரு நடிப்பெல்லாம்? அருமையாக பண்ணியிருக்காரு, ஃபைட்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் தான் ஃபுல்லாக நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சார், பார்க்கலாம். படம் எப்படி பிரதர்? நல்லா இருக்கு. எப்படி பரவாயில்ல, பார்க்கலாம். படம் நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எப்படி நல்லா இருந்துச்சு, சூப்பராக. படம் எப்படி பிரதர் இருக்கு? நல்லா இருக்கு, பார்க்கலாம். படம் எப்படிங்க? படம் எப்படி? நல்லா இருக்குது, நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் ஓகே. ஸ்க்ரீன் பிளே என்ன மாதிரி ஸ்டோரி வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி இருக்கு. என்ன இருக்கு? நல்லா இருக்கு, விஷால் ஆக்டிங்லாம் எப்படி பண்ணியிருக்காரு? நல்லா சூப்பராக இருக்குது, பரவாயில்ல. என்ன மாதிரி கதைண்ணே? ஒரு மர்ம கதை மாதிரி தான், நல்லா இருக்குது படம். ஓகே. ஃபைட் சீன்லாம் செம்மையாக இருந்துச்சு, விஷால் ஆக்டிங்லாம் எப்படி பண்ணியிருக்காரு? நல்லா இருந்துச்சுண்ணா. போன படத்தோட இது கொஞ்சம் பரவாயில்ல. டேரக்டரும் சூப்பராக எழுதியிருக்காரு. தேங்க்ஸ்ண்ணா. ஃபேமிலியோட பார்க்கலாங்களா? பார்க்கலாண்ணா. கேர்ள்ஸுக்கு உள்ள விஷயந்தான். அப்புறம் ஃபேக்ட்ரிஸ் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குப்பா. நல்லா இருக்கு.